ஜவ்வரிசிங்கிறது மரவள்ளி கிழங்குல இருந்து எடுக்கிறாங்க. மரவள்ளி கிழங்கு நல்லா அலசி அதுல இருந்து மண்ணெல்லாம் போனதுக்கு அப்புறம் மிஷினுக்குள்ள விட்டு சின்ன சின்னதா கட் பண்ணி அதை நல்லா மாவாக்கி அந்த மாவுல இருந்து பாலெல்லாம் தனியா பிழிஞ்சு எடுத்து அதுக்கப்புறம் இந்த கீழே அடியில தேங்கி இருக்கக்கூடிய ஸ்டார்ச் எல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் நிறைய தேங்கிக்கூடிய கட்டிகளை சின்ன சின்னதா கட் பண்ணி மிஷினுக்குள்ள போட்டு அப்படி வர்றதுதான் இந்த ஜவ்வரிசி. இதுல எந்த மைதா மாவும் கலக்க மாட்டாங்க. என்னக்கா ஜவ்வரிசி மரவள்ளி கிழங்குல இருந்து வருதா? எனக்கு உடல் எடை கம்மியா இருக்கு அதிகமாகணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்களாம் இந்த ஜவ்வரிசி சாப்பிடலாம்னு சொல்றாங்க. குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தணும்னு நினைப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் இந்த ஜவ்வரிசி ஆரோக்கியமான உணவுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய சத்து அப்படின்னாலே விட்டமின் B6 ஃபோலேட் சத்து தானா, அந்த சத்து இந்த ஜவ்வரிசில அதிகமா இருக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்காக கர்ப்பிணி பெண்கள் அளவுக்கு அதிகமா சாப்பிடாம அளவோட சாப்பிட்டாங்கன்னா நல்லது. ஓ, அந்த அளவுக்கு இதுல விஷயம் இருக்கா? அட ஆமா தம்பி, அது மட்டும் இல்ல, இப்ப இந்த ஜவ்வரிசில கால்சியம் மெக்னீசியம் சத்துக்கள் நிறைய இருக்கு.